இன்றைக்கி நாங்கள் ஷார்ஜாவில் இருக்கிற பேர்ட்ஸ் அனிமல்ஸ் மார்க்கெட் தான் போயிருந்தோம். நாங்கள் அடிக்கடி போவோம். எங்க நிறைய பெட்ஸ் இருக்கும், அங்கே பார்க்க எல்லாமே க்யூட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நாங்கள் அங்கே போனப்போ எங்கள் வீட்டு பொண்ணு குட்டின்னு தூக்கிட்டு போயிருந்தோம். அதுவும் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துச்சு. ஃபிஷ் டேங்க்ல இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்குறப்போ நம்மளும் ஃபிஷ்லாம் வாங்கி வளர்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் வாங்கினதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த இடம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் நாங்கள் ஆஃப்டர்நூன் போனதுனால அவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த ஃப்ளைங் ஸ்குரில்னு குட்டியாக வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ரொம்ப எக்ஸ்பென்சிவ், 250 கிராம்ஸ்ன்னு சொன்னாங்க. வாங்கணும்னு ஆசை, ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ல. அது வாங்கி வீட்டில் வச்சுட்டு எங்கள் அம்மா என்ன துரத்தி விட்டுருவாங்க. நிறைய கேட்ஸ் இருந்தது, எல்லா கேட்டுமே தூங்கிட்டே இருந்தது. எதுவுமே நான் வீடியோ எடுக்கிறதுக்கு போஸே கொடுக்கல. இன்னொரு கடைக்கு போயிட்டு இந்த கேட் எவ்வளோன்னு கேட்டுட்டு இருந்தோம். எப்படி இருந்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம், ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு கேட் இருக்குது. நான் பார்க்காத பேர்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் உண்மையான கலரானு எனக்கு தெரியல. நாங்கள் ஒரு ஆமை பார்த்தோம், அது ரொம்ப வருஷம் இருக்கும் போல, ரொம்ப பெருசாக யூஸாக இருந்தது. அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு போயிட்டு வீட்டுக்கும் போயிட்டோம். இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டு பூனை எப்படி காரில் ஜாலியாக உட்காந்துட்டு வருதுன்னு.